KRM Homemakers களத்தூர் மெயின் ரோட்லயே எங்க டோர் ஸ்டெப்லயே மெட்ரோ வசதியோட யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் பிரைஸ்க்கு தான் நாங்க எங்க ப்ராப்பர்ட்டியை கொடுக்கிறோம். அண்ட் இந்த வேர்ல்ட் கிளாஸ் ப்ராப்பர்ட்டியை நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார் ஃப்ரீ. துருக்கி நாட்டில் நேற்று ஒரே நாளில் 3 முறை நில அதிர்வு ஏற்பட்ட நிலையில் இன்று மீண்டும் ஒரு சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. துருக்கியின் தென்கிழக்கு பகுதியின் சிரியாவின் எல்லையை ஒட்டி அமைந்துள்ள சிறிய தொழில் நகரமான காசியான்டேப்பில் நேற்று அதிகாலை சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4:17 மணிக்கு ஏற்பட்ட இந்த நில அதிர்வு ரெக்டர் அளவுகோலில் 7.8 பதிவானது. மேலும் இது பூமிக்கு அடியில் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்தது. முதலில் ஏற்பட்ட பயங்கர நில அதிர்வை தொடர்ந்து சுமார் 20 முறை கடுமையான நில அதிர்வுகள் உணரப்பட்டன. காசியான்டேப் நகரை மையமாக கொண்டு ஏற்பட்ட இந்த நில அதிர்வு துருக்கி முழுவதும் கடுமையாக உணரப்பட்டது. குறிப்பாக நாட்டின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள 10 மாகாணங்கள் நிலநடுக்கத்தால் குலுங்கின. அதிகாலை நேரம் என்பதால் பெரும்பாலான மக்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். நிலநடுக்கத்தின் அதிர்வை உணர்ந்து தூக்கத்தில் இருந்து விழிப்பதற்குள் கட்டடங்கள் தரைமட்டமானதால் நூற்றுக்கணக்கான உயிர்கள் பறிபோயின. நிலநடுக்கத்தால் வானுயர குடியிருப்பு கட்டடங்கள், அடுக்குமாடிகளை கொண்ட வணிக வளாகங்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான கட்டடங்கள் சீட்டுக்கட்டு சரிவது போல நொடி பொழுதில் இடிந்து தரைமட்டமாகின. 1500க்கும் அதிகமான கட்டடங்கள் இடிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு திரும்பிய திசையெல்லாம் கட்டட குவியலாக காட்சியளிக்கிறது. மலை போல் குவிந்து கிடக்கும் கட்டட இடிபாடுகளில் நூற்றுக்கணக்கான மக்கள் சிக்கியிருக்கும் நிலையில் அவர்களை மீட்க ஆயிரக்கணக்கான மீட்பு குழுவினர் களமிறக்கப்பட்டு மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களும் அவர்களுடன் இணைந்து வெறும் கைகளாலேயே இடிபாடுகளை அகற்றி அதனுள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மருத்துவமனைகளும் இடிந்து விழுந்துள்ளதால் மீட்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக உயர்தர சிகிச்சை அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி நிலநடுக்கம் பாதித்த இடங்களில் பனிப்பொழிவு மற்றும் மழை பெய்து வருவது மீட்பு பணிகளில் தொய்வை ஏற்படுத்தியுள்ளது. துருக்கியின் எல்லையொட்டி இருக்கும் சிரியாவின் வடக்கு பகுதிகள் நில அதிர்வினால் நிலைகுலைந்தன. அங்கு கிளர்ச்சியாளர்கள் மற்றும் அரசு படைகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பல நகரங்கள் சின்னா பின்னமாகின. பெரும் இடிபாடுகளுக்கு நடுவில் உயிர் பிழைத்திருப்பவர்களை தேடுவதற்கு மீட்பு குழுக்கள் களமிறங்கப்பட்டுள்ளன. இதுவரை துருக்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு 4000க்கும் அதிகமானோர் பலியானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நில அதிர்வினால் இடிபாடுகளில் சிக்கி காயமடைந்த 15,000க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே 5.5 ரெக்டர் அளவில் இன்று மீண்டும் ஒரு சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் மோசமாக உள்ள நிலையில் அடுத்தடுத்து ஏற்படும் நில அதிர்வுகள் மேலும் பாதிப்புகளை மோசமாக்கும் என அஞ்சப்படுகிறது. துருக்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட நில அதிர்வினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் மீட்பு பணிக்கு உதவ முன்வந்துள்ளன. இந்த நிலையில் துருக்கி மற்றும் சிரியாவில் நில அதிர்வினால் உயிரிழந்த மக்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். துருக்கி மற்றும் சிரியாவில் நிலநடுக்கங்கள் ஏற்படுத்தியுள்ள பேரழிவை அறிந்து மிகவும் வருத்தம் அடைந்தேன் என்று கூறிய அவர், நாம் அனைவரும் ஒருமித்து நின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவோம் என்றும் கூறியிருக்கிறார்.